ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் தென்காசி ஜங்ஷனில் இருக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொல்லம் சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸோட டிபார்ச்சர் ஃப்ரம் தென்காசி ஜங்ஷன் 16102 கொல்லம் எக்ஸ்பிரஸ். இது கரெக்டாக 3:22க்கு தென்காசி ஜங்ஷன்லேருந்து டிபார்ட் ஆகிருக்கு டுவர்ட்ஸ் சென்னை எக்மோர். நம்ம 16102 கொல்லம் எக்ஸ்பிரஸ் தென்காசி ஜங்ஷன்லேருந்து கிளம்பிடுச்சுங்க. ஸோ இந்த ட்ரெயின் ஜேர்னி வந்து செம்ம சூப்பராக இருக்குங்க. கொல்லம்லேருந்து சென்னை எக்மோர் போகிறதுக்கு வெஸ்டர்ன் காட்ஸ் ஏறி இறங்கணும். புனலூருங்கிற ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து செங்கோட்டை வர வரைக்கும் செம்ம சூப்பராக இருக்கும் காட் செக்ஷன் ஜேர்னி. ஸோ நம்ம தென்காசி ரயில்வே ஸ்டேஷன் பாருங்கள். தென்காசி ஜங்ஷன் இது. இந்த பார்ட் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு முக்கியமான ரயில்வே ஸ்டேஷன்னு சொல்லலாம். மேற்கு தொடர்ச்சி மலைகளோட அடிவாரத்தில். ஸோ இது வந்து ரயில்வே ஸ்டேஷனோட என்ட்ரன்ஸுங்க. புக்கிங் ஆஃபீஸு, புக்கிங் ரிசர்வேஷன் ஆஃபீஸு, ஏடிவிஎம் எல்லாமே இங்கே இருக்குது. மோடி செல்ஃபி ஸ்டாண்ட் இருக்குது பாருங்கள். கிளாக் ரூம் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உள்ளே இருக்குங்க. ஒன் ஸ்டேஷன் ஒன் ப்ராடக்ட் ஷாப் பாருங்கள், சமாளாக இருக்குல்ல. பெரும்பாலான கைவினை பொருட்கள் எல்லாம் வச்சுருக்காங்க, வீட்டு உபயோக பொருட்கள், நிறைய ஃபெசிலிட்டிஸ் சூப்பர். ஐஆர்சிடிசி ஸ்டாலு, காவேரி ஹாஸ்பிட்டலோட எமர்ஜென்சி ஹெல்த் கேர் சிஸ்டம்னு சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது தென்காசி ஸ்டேஷனோட ஃபெசிலிட்டிஸு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு நிறையா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு பியூட்டிஃபுல்லான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணலாங்க. அன்டில் தென் டேக் கேர் அண்ட் சியர்ஸ் ஃப்ரம் தென்காசி ஜங்ஷனுங்க.